வணக்கம், வெல்கம் டு மால்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தீபாவளிக்காக ஸ்பெஷலாக ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச பிரியாணி மசாலாவை யூஸ் பண்ணி நல்லா கமகமன்னு வாசனையோட ரொம்ப சுவையான சீரக சம்பா நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 1/2 கிலோ நாட்டுக்கோழி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 2 லெக் பீஸ் எடுத்துக்கலாம். 1/2 கிலோ சீரக சம்பா அரிசி. அடுத்து ஒரு பிரிஞ்சி இலை, 2 பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி 1 கைப்பிடி அளவு, பொடியாக கட் பண்ண புதினா 1 கைப்பிடி அளவு, 10 முந்திரி, நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2. அடுத்து 3 ஸ்பூன் தயிர், 2 பெரிய தக்காளியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் நெய், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 லெமன், உப்பு தேவையான அளவு, 50 ml சன்ஃப்ளவர் ஆயில். பிரியாணிக்கு நம்ம நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஃப்ளேவர் இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கணும். அடுத்து இந்த பிரியாணிக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரி, 1 நட்சத்திரப்பூவு, 1 மராத்தி மொக்கு, 6 கிராம்பு, 4 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் கல்பாசி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, 1/2 ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையுமே வெறும் வாணலியில் வறுத்துட்டு மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சிக்கனில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், 3 ஸ்பூன் தயிர். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை அப்படியே மூடி நல்லா ஒரு 1/2 மணி நேரம் ஊற விடணும். அடுத்து சீரக சம்பா அரிசியை 2-3 டைம் கழுவிட்டு அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் 1/2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறணும். அடுத்து நம்ம பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். பேன் ஒன்று அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னு 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, 6 கிராம்பு, 1 நட்சத்திரப்பூவு, 1 மராத்தி மொக்கு, சின்ன துண்டு ஜாதி பத்திரி, 1/4 ஸ்பூன் கல்பாசி, 4 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 1/2 ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதை அப்படியே நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவில் பிரியாணி பண்ணணுன்னா வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி மசாலாவை நம்ம அதிக குவான்டிட்டியில் பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னா 50 ml சன்ஃப்ளவர் ஆயில், 2 ஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானோன்னா ஒரு பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட 10 முந்திரி, 2 பச்சை மிளகாயை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பை சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கணும். பிரியாணிக்கு நம்ம எல்லா பொருட்களையும் நல்லா வதக்கணுன்னா தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட மீதி இருக்கிற அந்த 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். அடுத்து இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலா, 1.5 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடரை சேர்த்து இந்த மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்தோன்னா பிரியாணிக்கு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், மசாலாவிலேருந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த மசாலாவோட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். மீதி இருக்கிற இந்த கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுறலாம். புதினாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தோன்னா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து இது கூட நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்க அந்த சிக்கனை சேர்த்துடலாம். இந்த சிக்கனை இந்த மசாலாலேயே நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விடணும். இந்த மாதிரி சிக்கனை இந்த மசாலாலேயே நல்லா வதக்கணுன்னா இந்த மசாலாவோட டேஸ்ட்டு ஃபுல்லாக இந்த சிக்கனில் இறங்கிரும். நம்ம இந்த பீஸை எடுத்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருக்க அந்த சீரக சம்பா அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துடலாம். இதை நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
இந்த கப்பில் 1 கப் அரிசி எடுத்தோம். 1 கப்புக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்தோன்னே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கடைசியாக இதில் அரை லெமனை பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பிரியாணி நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோன்னே குக்கரை மூடி 2 விசில் விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணும்போதே நல்ல கமகமன்னு வாசனையோட நாட்டுக்கோழி பிரியாணி தயாராகிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஜென்டிலாக ஓரத்துல இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, பிரியாணி நல்லா பொலபொலன்னு சூப்பராக வந்திருக்கு. அரிசியும் உடையில, பீஸும் உடையில, பீஸும் நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்துருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா அரைச்சி பிரியாணி பண்ணி பாருங்கள். வீடே மணக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக எல்லாரும் இந்த நாட்டுக்கோழி பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.